ஹலோ கைஸ், இப்போ நம்ம வந்து ஹவு டு ஹேக் எக்ஸ்ட்ரீம் கார் டிரைவிங் அண்ட் எக்ஸ்ட்ரீம் மோட்டர் பைக் பார்க்குறது. ஃபஸ்ட்டு பாருங்கள், என்கிட்ட எக்ஸ்ட்ரீம் மோட்டர் பைக்கு அந்த கேம் பார்த்தீங்கன்னா ஹேக்கில் தான் இருக்கும். நான் காட்டுறேன். அது இந்த கேமில் நம்ம தலை டிடிஎஃபோட வண்டி கூட இருக்கும். நீங்கள் எது லோ வச்சிங்கன்னா உங்களுக்கு இடிக்காமல் வண்டி அவ்வளோ கம்மியாக வரும். மீடியம்ஸாக வண்டி கொஞ்சம் இருக்கும். ஹை அல்ட்ராவில் வச்சுக்கோ உங்களுக்கு சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் ஹை தான் வைக்கிறேன். கராஜ் போயிட்டிங்கன்னா லோட் ஆகுது பார்த்தீங்களா. தலை இது பாருங்க, ஹேக்கில் தான் இருக்குது. ஹேக்கில் இருக்குது. அப்புறம் இந்த கேமை பார்த்தீங்கன்னா ஹேக்கில் தான் இருக்கும். ஏபிகே மூடி ஐஓ பாருங்க, இதுவும் ஹேக்கில் தான் இருக்குது. பாருங்க ஹேக்கில் தான் இருக்குது. இதை வாங்க எப்படி ஹேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நெட் ஆனில் இருக்கணும். மொபைல் டேட்டா ஆனில் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் கூகுள் போய்க்கணும். கூகுள் போயிட்டு சர்ச்சில் எக்ஸ்ட்ரீம் ஏபிகேன்னு போடலாம், இல்லை ஏபிகே பியூர்னு போடலாம். ஏபிகே போடுறது உங்களுக்கு பெஸ்ட்டு. இது ஏஎன்1 இருக்கும். இந்த ஃபஸ்ட் லிங்க் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி டவுன்லோட் 211 வேர்ஷன்லாம் பார்த்துக்கோங்க. டவுன்லோட் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 7 செகண்ட்ஸ் கேட்கும். இது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். 7 செகண்ட்ஸ் கேட்கும். 7 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே டவுன்லோடுன்னு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இதை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். இந்த ஃபைல் உங்களுக்கு ஒரு ஃபைல் வரைக்கும். இப்போ நான் ஏற்றிட்டு எனக்கு வேண்டாம், இது கேட்கும். எனக்கு இது வேண்டாம். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க, அது இன்ஸ்டால் ஆகிடும். சாரி, இது விவோனால உங்களுக்கு நீங்கள் ஃபைல் யாரெல்லாம் விவோ ஃபோன் யூஸ் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஃபைல்ஸில் போயிட்டு டவுன்லோடுன்னு இருக்கும். டவுன்லோட்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்க, இந்த லிங்க் இருக்குது. அப்புறம் இந்த எக்ஸ்ட்ரீம் பைக் போட்டிங்கன்னா இன்ஸ்டா இது ஏற்றிட்டு இன்ஸ்டால்னு கேட்குறீங்கன்னா ஏற்றி ஏறாது. ஸோ தட்ஸ் ஆல். அதுக்கப்புறம் இது சாம்சங் ஃபோன் இருந்துச்சுன்னா மேலே இங்கே ஒரு நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷன் வரும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டால் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால். ஓகே பாய். அது வரைக்கும் உங்கள் ஜட்சன் வ்ளாக்ஸ்.